வணக்கம். இது மயுலங்காவின் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி. மட்டக்களப்பு தன்னாமுனையில் ஒன்றோடு ஒன்று மோதி 3 வாகனங்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. மட்டக்களப்பு தன்னாமுனை பகுதியில் பிரதான சாலை வழியே பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக வாகனம், முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் நேற்று மதியம் பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கிக் கொண்ட வாகனங்கள் 3ம் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருந்தனர். நன்றி, வணக்கம். அடிக்கடி